கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்குரிய வார்த்தை பிலிப்பியர் 5வது அதிகாரம் 14வது வசனம். தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்து உங்களை பிரகாசிக்க செய்வார். இந்த பிரகாசிக்க செய்வது என்றால் என்ன? கிறிஸ்துவை போல வாழ்வது. கிறிஸ்துவை நாம் உலகத்திற்கு நம்முடைய கிரியைகளின் மூலமாக வெளிப்படுத்துவது, நம்முடைய பார்வையின் மூலமாக, நம்முடைய பேச்சின் மூலமாக, நம்முடைய ஒவ்வொரு செய்கைகளின் மூலமாக கிறிஸ்துவை நாம் இந்த உலகத்திற்கு பிரதிபலிப்பது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அப்படி என்றால் இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் உலகத்திற்கு எப்படி இருக்கணும்? வெளிச்சமாக இருக்கணும், பிரகாசிக்கிறவர்களாக இருக்கணும். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், வார்த்தையின் மூலமாக உங்களை கர்த்தர் பிரகாசிக்க செய்வார். இன்னைக்கு உலகத்துல நம்ம பார்த்தோம்னா, ஆரம்பத்துல கிறிஸ்துவை நன்றாக பிரதிபலித்துக் கொண்டிருப்பாங்க, கிறிஸ்துவுக்காக எழும்பி பிரகாசித்துக் கொண்டிருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் வருகிற சில நெருக்கடிகள், வாழ்க்கையில் வருகிற சில போராட்டங்கள், தாங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்கிற ஒரு கவலையினால ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி போய்விடுகிறார்கள். இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, நீ மரித்து போகவில்லை, நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ தூங்கிக் கொண்டிருக்கிற நீ விழித்து எழும்பு, அப்பொழுது கர்த்தர் கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று வார்த்தை சொல்லுகிறதுங்க. பாருங்க, இன்னைக்கு வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நம்ம கிட்ட சொல்லுகிற காரியம், he will give the second chance for us. அவர் இரண்டாவது தருணத்தை நமக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு பல்பை கண்டுபிடிச்சார், மின்சார பல்பு. இந்த பல்பை கண்டுபிடிப்பதற்கு 1000 தடவை அவர் தோற்று போனாலும் மறுபடியும் முயற்சி செய்து கண்டுபிடித்து விட்டார். இந்த பல்பை என்ன செய்யணும்? மற்றவர்கள் முன்பதாக, அதாவது பல சயின்டிஸ்டுகள் முன்பதாக இதை அவர் நிரூபித்து காட்ட வேண்டும். அப்பொழுது அவர் என்ன செய்தாரா? மேல் தளத்துல ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணார். அவர் உதவியாளர்கிட்ட சொன்னாராம், கீழே இருந்து அந்த பல்பை எடுத்துட்டு வர சொன்னார். எடுத்துட்டு வந்தவன் என்ன பண்ணான்? தவறி போய் அதை போட்டு உடைச்சிட்டான். எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கு. ஆனா தாமஸ் ஆல்வா எடிசன் பதட்டப்படவில்லை. ஏன்னா அவர் 1000 முறை தோற்று அதை கண்டுபிடித்தவர். அதனால் அவருக்கு ரொம்ப ஈஸியாக மறுபடியும் ஒரு பல்பை உண்டு பண்ணினார். உண்டு பண்ணிட்டு மறுபடியும் அதே உதவியாளர்கிட்ட சொல்லி, நீ மறுபடியும் போய் அந்த பல்பை கீழே இருந்து எடுத்துட்டு வா என்று சொன்னாராம். இதை பார்த்து கொண்டிருந்த சயின்டிஸ்ட் எல்லாம், எதுக்குங்க மறுபடியும் அவங்கிட்ட போய் சொல்றீங்க அப்படி என்று கேட்டார்களாம். அவர் சொன்னாரா, நான் அவனுக்கு இரண்டாவது சான்ஸ் கொடுத்திருக்கிறேன்ல, இப்போ அவன் ரொம்ப பொறுப்பா கவனமா எடுத்துட்டு வருவான். என்னுடைய நம்பிக்கையை அவன் ஒரு நாள் வீணடித்து விட மாட்டான் என்று சொன்னாராம். இதே போலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு நமக்கு இரண்டாவது சான்ஸ் கொடுக்கிறார், நம்பிக்கையோடு கொடுக்கிறார். என் பிள்ளைங்க மறுபடியும் எனக்காக பிரகாசிப்பாங்க, எனக்காக எழும்பி நிற்பாங்க என்று சொல்லி இரண்டாவது தருணத்தை கொடுக்கிறார். நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நம்ம தூங்கி கொண்டிருக்கிற நாம், அதாவது கிறிஸ்துவை விட்டு ஒருவேளை நம்ம சற்று விலகி போயிருக்கலாம். இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும், ஏசப்பா மறுபடியும் நான் எழும்பி நிற்கிறேன் அப்பா, என்னை பிரகாசிக்க செய்யுங்க என்று சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பிரகாசிக்க செய்வார். பாருங்க, வேதத்துல கெட்ட குமாரன் என்ன செய்கிறான்? மறுபடியும் தகப்பனிடத்தில் ஓடி வருகிறார். ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டு அவர் என்ன செய்கிறார்? அவனை மறுபடியும் சேர்த்துக் கொள்கிறார். அதே போலதான் இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட சில காரியங்களினால, வாழ்க்கையில் வந்த போராட்டங்கள், நெருக்கடிகளின் நிமித்தமாக, ஒரு சில காரணங்களினால இன்னைக்கு சற்று விலகி போயிருக்கலாம். இன்னைக்கு கிறிஸ்து, இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின் மூலமாக மறுபடியும் நம்மை அழைக்கிறார். சற்று நம்ம விட்டு கொடுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இடத்துல இன்னைக்கு விட்டு கொடுங்க. கர்த்தர் உங்களை மறுபடியும் பிரகாசிக்க செய்வார், மறுபடியும் எழுப்பி நிற்க செய்வார், மறுபடியும் கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு கர்த்தர் பிரதிபலிக்க செய்வார். அது மாத்திரமல்ல, அந்த கெட்ட குமாரனுடைய வாழ்க்கை பாருங்க, தகப்பனுடைய வீட்டிற்கு வந்தால் அவனுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறுகிறது. அவனுக்கு எல்லாமே தகப்பன் கொடுக்கிறார். அதே போலதான் இன்றைக்கும் நீங்க கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான காரியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நேர்த்தியாக செய்து முடிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிக அதிகமாக நேசித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் எங்களை நீர் மறுபடியும் பிரகாசிக்க செய்ய போகிறீர் என்று இந்த வார்த்தையின் மூலமாக பேசி இருக்கிறீங்க. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும்
மறுபடியும் தங்களுடைய வாழ்க்கையை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறபடினால் இவருடைய வாழ்க்கையை எழும்பி பிரகாசிக்க செய்கிற ஒரு போர் வீரர்களாக தகப்பனை நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற தேவைகள் எல்லாவற்றையும் நீர் செம்மையாக ஏற்ற நேரத்தில் இவர்களுக்கு செய்து கொடுத்து இவர்களை மகிழ்ச்சியாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதம், இந்த நாளுக்குரிய பாதுகாப்பு எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இவருடைய வாழ்க்கையில் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.